என் பெயர் குமாரி. ஆதிகுரு ஸ்ரீ பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களின் கட்டளை இணங்கி பத்ரிஜி மெடிடேஷன் சேனல் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை தொடங்க உள்ளது. நவம்பர் மாதம் 18, 19வது நாள் இந்த 2 நாட்களுமே இந்த ஒரு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. சேவ் த பிளான்ட்ஸ், சேவ் த அனிமல்ஸ் அண்ட் சேவ் த எர்த் என்ற இந்த நிகழ்ச்சியில் உலகத்தில் இருக்கிற 60 நாடுகளில் இருக்கிற பிரமிட் மாஸ்டர்ஸ் மற்றும் நாம் எல்லோருமே இதில் இணைந்து இந்த நிகழ்ச்சியை நன்றாக முன்னுக்கு எடுத்து செல்ல வேண்டும். பத்ரிஜி மெடிடேஷன் சேனல் உங்களை எல்லோருமே அன்புடன் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறது. இதில் நாம் எல்லோரும் பங்கேற்று இந்த நிகழ்ச்சியை அருமையாக அற்புதமாக கொண்டு செல்லலாம். நன்றி, வணக்கம்.